8, 2016, God revealed this prophecy through Prophet Sadhu Sundar Selvaraj. I see the Lord Jesus கர்த்தராகிய இயேசுவை நான் காண்கிறேன் as a mighty lion walking around many territories, especially in Central Africa. பராக்கிரமம் நிறைந்த ஒரு பெரும் சிங்கம் போல விசேஷமாக மத்திய ஆப்பிரிக்க பகுதியில் அவர் நடந்து திரிகிற வீர காட்சியை பார்க்கிறேன். From Kenya in the east, கிழக்கிலே கென்யாவில் இருந்து he's walking around up to the western of Nigeria in the west, மேற்கில் இருக்கக்கூடிய நைஜீரியா மட்டும் கர்த்தர் வீறுநடை போடுகிறார். even including Ghana, கானா உட்பட and then all the way up to Congo in the south. அதைத் தொடர்ந்து தெற்கே இருக்கும் காங்கோ வரைக்கும் போய் I see the Lion of Judah walking around that territory, marking out his territory. யூத ராஜ சிங்கம் இந்த எல்லைகள் எங்கும் உலாவி தம்முடைய எல்லைகளை அடையாள குறியிடுவதை பார்க்கிறேன். He's saying, this is mine. இது என்னுடையது என்று அவர் He's ஆர்ப்பரிக்கிறார். going to lay his foundation there, அங்கே அவர் தம் அஸ்திபாரத்தை போடுவார். lay his base there, அங்கே தம்முடைய அடிப்படை அடித்தளத்தை வைப்பார். and raise up his army from there. அங்கே தம் தளத்தை அமைத்து அங்கிருந்து தம் சேனையை எழுப்புவார். So mighty good things are going to take place from that region. ஆகவே அந்த பிராந்தியங்களிலிருந்து வல்லமையான நன்மையான காரியங்கள் நடக்க இருக்கிறது. The youth army in that region is going to rise up as a mighty warriors. அந்த பகுதியில் இருக்கிற வாலிப சேனை ஒரு வல்லமையான பராக்கிரமசாலிகளைப் போல் ஆரோகணிப்பீர்கள். Especially the spirit of the Lord will come upon my dear daughters in that region. அதிலும் விசேஷமாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அன்பு மகள்மார்கள் மேல் கர்த்தருடைய ஆவியானவர் இறங்குவார். You are no more going to be downtrodden. இனிமேல் நீங்கள் ஒடுக்கப்பட்டவர்களாய் இருக்க போவதில்லை. You are no more going to be raped and abused physically. இனிமேல் நீங்கள் பாலியல் பலாத்காரத்துக்குள் துஷ்பிரயோகமாவது இல்லை. For the Lord God himself will protect you as a lion. தேவனாகிய கர்த்தர் தாமே ஒரு வீர சிங்கம் போல் உங்களை பாதுகாப்பார். Time will delay no longer. Repent. The kingdom of heaven has come near now. Prepare to meet the Lord your God.